அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரேஷன் கார்டு ரிசல்ட் முடிவுக்காக தான் ஆல்மோஸ்ட் எல்லாருமே நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அதுக்கான ரிசல்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான ரிசல்ட்டை பற்றினா இன்றைக்கி அதிரடியாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சந்திச்சிருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க கேட்டதுக்கு ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு மாவட்ட வாரியாக பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2 டேஸில் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ரிசல்ட் அப்டேட் ஆகிடும் அப்படி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு நம்ம டிஆர்எஃப்எஸ்மாக கால் பண்ணி கேட்கும்போது கூட பார்த்திங்கன்னா தகவல் சொல்லியிருக்காங்க. என்ன தகவல் சொல்லியிருக்காங்க, ரிசல்ட் என்றைக்கு தான் அப்டேட் பண்ணுவாங்க, ஸோ இதில் யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு எதெல்லாம் இவங்க இவ்வளோ டிலே பண்ணிகிட்ருக்காங்க அப்படி தொடர்ந்து வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் மோல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா விதமான வீடியோவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ரேஷன் கார்டு ரிசல்ட் முடிவுக்காக தான் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வெயிட் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஒரு 6 மந்த்தாக 7 மந்த்தாக நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ரிசல்ட் இது வரைக்கும் ஒரு 15 மாவட்டத்துக்கு ரிசல்ட் அப்டேட் கொடுத்துட்டாங்க இல்லையா. அதை தொடர்ந்து லாஸ்ட்டாக சிவகங்கை மாவட்டத்துக்கு அப்டேட் பண்ணாங்க. ஒரு 3 டேஸாக நம்மளுக்கு ரிசல்ட் அப்டேட் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ அந்த நிலப்பில் நம்ம இன்றைக்கி டிஆர்எஃப் சும்மா கால் பண்ணி கேட்டதுக்கு ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு 2 டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்த்த ரிசல்ட் கூடியிருக்க பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக அறிவிப்பு வெளியாகிடும் அப்படி சொல்லியிருக்காங்க. நம்ம டிஆர்எஃப் சும்மா கால் பண்ணி கேட்கும்போது கூட பார்த்திங்கன்னா இந்த பதில் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ரிசல்ட்டை பொறுத்தவரை இந்த வீக்கில் ஒரு 2 டேஸ் பார்த்திங்கன்னா இந்த 2 டேஸில் வருமா அப்படின்னா வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலும் அந்த செப்டம்பர் 1 அந்த 1 வீக்கில் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ரிசல்ட் அனைவரும் எதிர்பார்த்த ரிசல்ட் அனைத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரிசல்ட் அப்டேட் ஆகிடும் அப்படி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் எங்களுக்குள்ளே போயிட்டு இருக்குது அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் ரிசல்ட் பதில் கூடியவர்கள் அப்டேட் பண்ண போகிறாங்க. இது இதை யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படி எல்லாருக்குமே சில பேருக்கு தெரியும் இல்லையா. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க, எதை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க அப்படின்னா எல்லாருமே 10th 12th பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஆனால் 10th 12th நீங்கள் நல்ல மார்க் எடுத்துருங்க அப்படின்னா 1000 மார்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த ரிசல்ட்டில் உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் தகுதியானவர்கள் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஸோ தகுதியானவர்களை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் 10th 12th நல்ல மார்க் இருந்தாலே கன்ஃபார்மாக இந்த ரிசல்ட்டில் உங்கள் நேம் லிஸ்ட் வந்துடும். ஸோ ஆனால் ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு கூடிய அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இதில் தகுதியானவர்கள் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா நேர்முக தேர்வு அட்டன் பண்ணுங்களே, அந்த நேர்முக தேர்வில் நீங்கள் எப்படி அவங்க கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் உங்களுடைய பேச்சு திறமைகள், உங்களுடைய நடவடிக்கைகள், ஸோ எல்லாமே எப்படி இருந்துச்சு, எல்லாமே மக்கள்கிட்ட பேசணும் இல்லையா. ஸோ அதுக்கான தகுதிகள் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கா அப்படி எதிர்பார்த்துருப்பாங்க. அதுக்கான தகுதிகள் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக அந்த ரிசல்ட்டில் உங்கள் நேம் லிஸ்ட் வந்துடும். ஸோ ஆனால் ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு அனைவரும் எதிர்பார்த்த ரிசல்ட் கூடிய அப்டேட் பண்ண போகிறாங்க. அதெல்லாம் உங்கள் மாவட்டத்துக்கும் ரிசல்ட் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே லிங்க் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இன்றைக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா இதுதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.